திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் என 10,000 பேருக்கு சுடசுட அசைவ மற்றும் சைவ விருந்து பரிமாறப்பட்டு வருகிறது. மதுரை திமுக பொதுக்குழு கூட்டம் நிறைவு பெற்ற நிலையில் தற்போது மதிய உணவு பரிமாறப்பட்டு வருகிறது. மதிய விருந்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று உணவருந்தி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜ்குமார். வணக்கம். விவரம். வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் மதுரை உத்தங்குடி பகுதியில மிக சிறப்பாக நடைபெற்றது. காலை முதலே மிக பிரமாண்டமான இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு காலை முதலேயே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தொண்டர்கள், அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் வர துவங்கினர். பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்த நிலையில அதாவது பொதுக்குழுவுடைய முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு தலைவர் உரைக்கு பின்பாக பொதுக்குழுவில் கலந்து கொண்ட 7,000 பேருக்கு, அதாவது பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் அதை சார்ந்து வந்த 7,000 பேருக்கு உணவு, அதாவது பல்வேறு வகையில